Hi dear family, welcome to Dolly's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நல்ல காரசாரமாக கமகமான தேங்காய் போட்டு பண்ண வவால் மீன் குழம்பும் அதுக்கு ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷனாக வேறு என்னங்க வவால் மீன் வறுவலும் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவும் இந்த ரெசிபியும் ரொம்பவே சூப்பராக இருக்க போது வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை டொல்லிஸ் கிச்சன் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீன் குழம்பு அதுக்கப்புறம் மீன் வறுவலும் சேர்த்து பண்ண போகிறோம். அதனால் 2 கிலோ அளவுக்கு வவால் மீன் வாங்கியிருக்கேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான வவால் மீன் தான். இந்த மீனை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக, அதனால தான் நாங்கள் கட் பண்ணாமலே வாங்கிட்டு வந்துட்டோம். கட் பண்ணும்போது நல்லா அழகாக பட்டர் வெட்டுற மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள் இது எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு. ஃப்ரெஷ்ஷான மீனுனாலே உங்களுக்கு இன்னும் நல்லா எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். குழம்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மீனை வெட்டிக்கலாம். கடாயில் 150 ml எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் வெந்தயம், 2 கொத்து கருவேப்பிலை, 5 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ரொம்ப ப்ரௌனாக ஆக வேண்டியதில்லை, டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த மாதிரி வெந்து வந்தாலே போதும். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இதில் 5 பழமான தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கும் போதே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து வதக்கணும்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் பொடி சேர்த்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுடணும். நம்ம இதில் ஊற்றிருக்க எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இந்த மசாலாவை நம்ம பர்ஃபெக்டாக வதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா நல்லா வதங்கினதும் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நம்ம புளியை எடுத்து நல்லா கரைச்சி அந்த தண்ணியை இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஊற்றிருக்க புளி ஒரு கொதி வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றிருக்க புளி லைட்டாக கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுருங்க. அம்மாவுக்கு மீன் குழம்புல பச்சை மிளகாய் ரொம்ப பிடிக்கும், அதனால நாங்கள் பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அந்த ஸ்டெப்பை விட்டுடலாம். ஆனால் மீன் குழம்புல போட்ட பச்சை மிளகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நம்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சாதான் அதில் நம்ம மீன் சேர்க்க முடியும். ஆனால் இப்போ மீன் சேர்க்கணுன்னா முதல்ல நம்ம மீனை வெட்டணும். அந்த ப்ராசஸ் தான் இப்போ நடந்துன்னு இருக்குது. நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன் வவால் மீன் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு. பாருங்கள் அம்மா எப்படி பட்டர் ஸ்லைஸ் கட் பண்ணுற மாதிரி மீனை ஸ்லைஸாக அழகாக கட் பண்ணின்னு இருக்காங்கன்னு. இந்த மீனை கட் பண்ணுறதுல மட்டும் எந்த ப்ராப்ளமும் வராது, அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக கட் ஆகும். ஷார்ப்பான நைஃப் இருந்தால் மட்டும் போதும். அவ்வளோதான், நம்ம மீனெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. அதை பர்ஃபெக்டாக க்ளீனும் பண்ணியாச்சு. இனி நமக்கு இருக்க ஒரே ஒரு வேலைன்னா அது பாகம் பிரிக்கிறது தான். அதாவது தலை வாலெல்லாம் நம்ம குழம்புக்கு பிரித்து எடுத்துகிட்டு மீதி இருக்க அந்த நடு பீஸெல்லாம் நம்ம மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுக்கிறது தான். மீனை பாகம் பிரிக்கிறதுல இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுனால மசாலாவை பற்றி சொல்ல மறந்துட்டேன். 1/2 மூடி தேங்காயில் 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட குழம்பும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்க்கலாம், ஆனால் சோம்பு சேர்க்கும் போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் வரும், சீரகம் சேர்க்கும் போது வேறு ஃப்ளேவர் வரும். அதனால் 2 விதமான குழம்பும் நீங்கள் பண்ணலாம், உங்களோட விருப்பம் தான் அது. தேங்காய் சேர்த்தாச்சு, நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பாகம் பிரித்து வச்சோம் இல்லையா, அந்த மீனெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்த உடனே நம்ம கரண்டி வச்சு சும்மா லைட்டாக கலக்கி விட்டால் போதும். ரொம்ப அதிகமாக கலக்கிட வேணாம், இல்லைன்னா மீன் உடஞ்சி போயிடும். இது கொஞ்சம் பெரிய மீனுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் தாராளமாகவே கலக்கலாம். குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம செஞ்சாச்சு. இனி நம்ம செய்ய வேண்டியது ஒன்று தான். குழம்பு நல்லா கொதித்து மீன் வெந்து வர அளவுக்கு வெயிட் பண்ணுறது தான். அதுக்குள்ளே நம்ம மீனுக்கு மசாலா போட்டு வச்சிடலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி பொடி, 2 ஸ்பூன் வெறும் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வினிகர் இல்லைன்னா எலுமிச்சை சாறு எது இருக்கோ அது ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துட்டு மீனையும் மசாலாவையும் நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு புளி காரம் எல்லாமே மீனில் நல்லா ஊறணும். அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
இந்த பக்கம் நம்ம மீனுக்கு சூப்பராக மசாலா போட்டு முடிச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட குழம்பு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நல்ல கமகமான வாசனை வீடு ஃபுல்லாக பரவிருக்கு. எல்லோரும் லஞ்சுக்காக தான் வெயிட்டிங். நீங்களும் இந்த குழம்பு பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக லஞ்சே எக்ஸ்பெக்ட் பண்ணி உட்காந்துருப்பாங்க. குழம்போட சாப்டர் க்ளோஸ் ஆகிடுச்சு. இனி நம்ம ஓப்பன் பண்ண போகிறது ஃபிஷ் ஃப்ரை தான். மீனோட மசாலா நல்லா ஊறிடுச்சு. இப்போ தவாவில் நல்லா எண்ணெய் காய வச்சு மீனை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் அர்ஜென்ட்டில் இருந்ததுனால நான் எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே மீன் வச்சுட்டேன். நீங்கள் நல்லா பொறுமையாக எண்ணெய் காய்ஞ்சதுன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ஃபிஷ்ஷு நல்லா கிறிஸ்பியாக வரும். மீன் வறுக்கும் போது அந்த எண்ணெயிலே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலையோட ஃப்ளேவர் மீனுக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அருமையான வாசத்தோட கிறிஸ்பியான ஃபிஷ்ஷு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நல்லா காரசாரமாக சூப்பர் கிறிஸ்பியாக நம்மளோட வவ்வால் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வவ்வால் மீன் குழம்பும் முடிஞ்சிருச்சு, வவ்வால் மீன் வறுவலும் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் டோலிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இல்லைன்னா அடுத்து வரப்போகிற ஒரு நல்ல வீடியோவை மிஸ் பண்ணிடுவீங்க. சுட சுட கம்மா கம்மன்னு நம்மளோட சமையல் ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்து என்ன வேலைங்க, அதை சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுற வேண்டியது தான். வாழை இலையில் சும்மா சூப்பராக தண்ணி தெளிச்சிட்டு சுட சுட சாதமும் மீன் குழம்பும் மீன் வறுவலும் சாப்பிடும்போது அது எப்படி இருக்கும்னா அது நீங்கள் அனுபவிச்சாதாங்க தெரியும். முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டு பாருங்கள். இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காரமணியில் செஞ்ச கூட்டு. அதுவும் ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷனாக தான் இருக்கும் மீன் குழம்புக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பை டியர் ஃபேமிலி.